Please subscribe to Miss Black Dog Voice and watch my videos regularly. Your support helps the YouTube algorithm promote my content and ensures you get notified whenever I upload a new video. Thank you. ஒரு பட்ஜெட் ஒயர்லெஸ் மைக் ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. இந்த ஒயர்லெஸ் மைக் ஃபார் பிகினர் இது வந்து ஐஃபோனுக்கு ஆண்ட்ராய்டு ரெண்டு டிவைஸுக்குமே இது சப்போர்ட் பண்ணோம். ஐஃபோனுக்கு வித்தவுட் இன்ஸ்டாலிங் எனி அப்ளிகேஷன் இது ஆட்டோமேட்டிக்கலாக வந்து ப்ளக் அண்ட் ப்ளேயில் ஒர்க் ஆகுது. ஆண்ட்ராய்டுக்கு ஓப்பன் கேமரா அப்படின்னு ஒரு சாஃப்ட்வேர் நம்ம இன்ஸ்டால் பண்ண வேண்டியது. இது பார்க்குறது வந்து ஒரு டைரி மாதிரி இருக்குது. இது ஓப்பன் பண்ணோடனே 2 யூசர் கைட் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து ஒரு ஸ்டெப் 5 1 2 3 4 5 வரைக்கும் இருக்குது. அந்த அப்ளிகேஷன் ஓப்பன் கேமரா அப்ளிகேஷன் எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது, அப்புறம் இதனுடைய டீட்டெயில் இது கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அக்சசரிஸ் பாக்ஸ், அப்புறம் இந்த டிவைஸோட ஒரு பவர் பேங்க் அலாங் வித் 2 மைக்கு, ஒரு இது அக்சசரி பாக்ஸ் உள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. அக்சசரி பாக்ஸ் ஓப்பன் பண்ணோன்னே ஒரு பவுச் மாதிரி ஒன்று கொடுத்துருக்கான் டிஜிடெக்கில். மைக் மேலே போடுறதுக்கு 2 கேப் இருக்குது. ஏதாவது பீச்சு அந்த மாதிரி அதிக ஏர் ஃப்ளோ இருக்கிற இடத்துல இந்த கேப் போட்டு யூஸ் பண்ணிங்கன்னா நாய்ஸே இருக்காது. நாய்ஸ் ரெடியூஸ் பண்ணுறதுக்கு ஒரு C டைப் கேபிள் ஃபார் சார்ஜிங் பர்பஸ்க்காக கொடுத்துருக்கான். ஐஃபோன் அடாப்டர், இது C டைப்பில் வருது ரிசீவர். அதுக்கு மேலே இந்த அடாப்டர் நம்ம இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா ஐஃபோனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ டிவைஸை ஊற்றிய பார்க்கலாம். இந்த டிஜிடெக் ஒயர் மைக் டிவைஸ் பார்க்குறதுக்கு ஒரு சின்ன சூட்கேஸ் மாதிரி இருக்குது. இது கவரை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு இது உள்ளே என்னென்னலாம் கொடுத்துருக்காங்க, என்ன மைக் இருக்குது, என்ன இல்லைன்னு பார்க்கலாம். இது ஓப்பன் பண்ணிங்கன்னா ஒரு 3 டிவைஸ் கொடுத்துருக்காங்க உள்ள. இது அப்படியே 360 வியூவும் அப்படியே ஷோ பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் மைக் 1, மைக் 2, இந்த 2 மைக்கும் கனெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு ரிசீவர், C டைப் ரிசீவர். டேரெக்டாக இதை வந்து ஆண்ட்ராய்ட் ஃபோனில் கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அடாப்டர் இயர்லியாக காமிச்சது இதில் அட்டாச் பண்ணிவிட்டு ஐஃபோனில் கனெக்ட் பண்ணிங்கன்னா ஐஃபோன்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மைக்கில் வந்து சைடில் ஒரு பவர் பட்டன் இருக்கும். ஒரு 3 செகண்ட் ஹோல்ட் பண்ணிங்கன்னா இது ஆன் ஆகிடும். இதில் வந்து ரெட்டு க்ரீனு இண்டிகேஷன் வந்து பிளிங்க் ஆகிட்டு இருக்கும். இப்படி மாறி மாறி பிளிங்க் ஆச்சுன்னா இது வந்து ரிசீவர் கூட கனெக்ட் ஆகலைன்னு அர்த்தம். க்ரீன் மட்டும் கன்சிஸ்டன்சியாக வந்து ஷோ ஆச்சுன்னா இது வந்து ரிசீவர் கூட பேர் ஆகிடுச்சு, கனெக்ட் ஆகிடுச்சு. இது ஆட்டோ ப்ளக் அண்ட் ப்ளே தான். இதுக்காக செப்பரேட்டாக எதுவும் நம்ம இன்ஸ்டால் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு டிவைஸில் கனெக்ட் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பேர் ஆகிடும். அதுக்கப்புறம் யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மைக்கு வந்து ஒரு 6 ஹவர்ஸ் பேக்கப் கிடைக்கும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. நம்ம செக் பண்ணால் தெரியும். ரெண்டாவது இது வந்து ஒரு 50 மீட்டர்ஸ் வரைக்கும் இது ரேஞ்ச் இருக்குது.